ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு கோவை அம்மு சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க இன்ஸ்டன்ட் பாப்கார்ன் ரெசிபி தான் பார்க்க போகிறாங்க. இந்த பாப்கார்ன் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இந்த பாப்கார்ன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வருங்க. வாங்க இப்போ இந்த டேஸ்டான பாப்கார்ன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பாப்கார்னில் வந்து நான் ஆக்டிவ் பாப்கார்ன் தான் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா பட்டர் டிலைட் எடுத்திருக்கேங்க. இந்த பாப்கார்ன் பார்த்திங்கன்னா 70 கிராம் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 35 ருபீஸ் இருக்குங்க. இப்போ வந்து இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ குக்கரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ லைட்டாக 1 நிமிஷம் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லைட்டாக 1 நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணலாங்க. பாருங்கள், இப்படி லைட்டாக 1 நிமிஷம் பண்ணிங்கன்னா போதுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ பாப்கார்ன் நல்லா வெடிக்க ஆரம்பிக்குங்க. வெடிக்க ஆரம்பிக்கும்போது வந்து நம்ம லைட்டாக குக்கரை வந்து ஷேக் பண்ணி விடலாங்க. நல்லா படன்னு சவுண்டு கேட்குங்க. இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி விடுங்க. அப்போ தான் பாப்கார்ன் எல்லா பக்கம் ஒரே மாதிரி நம்மளுக்கு பொரிஞ்சு வருங்க. நம்ம சினிமாக்களுக்கெல்லாம் போனோம்னா குழந்தைய விரும்பி கேட்குறது இந்த பாப்கார்ன் தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இடையில ஷேக் பண்ணி விடுங்க குக்கரை. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சூப்பராக பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வாவ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த டேஸ்டான பாப்கார்ன் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோவை அம்மு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. தேங்க்யூ ஆல்.